गोपीजन वल्लभा गिरिवरधारी यशोदनंदन व्रजजनरंजन यशोदनंदन यशोदनंदन रंजन व्रजजनरंजन यमुनाधीरा वनसारी हरिणती यमुनाधीरा वनसारी जय राधा माधवा कुंज बिहारी जय राधा माधवा कुंज कुंज बिहारी। बिहारी। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी, थैंक यू माता जी। हरे कृष्ण माता जी, प्रणाम माता जी। थैंक यू। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. 18 நாட்கள் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவரையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கிருஷ்ணா ராதா கோவிந்தா எஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். சோ இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 18வது அத்தியாயம். இந்த அத்தியாயத்தோட பெயர் மோட்ச சந்நியாச யோகம் அப்படின்னு பாக்குறோம். துறவரத்தின் முழுமை, கன்க்ளூஷன். நம்மளுடைய பகவத்கீதையோட கடைசி அத்தியாயம் இன்னைக்கு நாம பார்க்க போகின்றோம். பிரணத்தியோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்கிரீன் தெரியுதுங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. தெரியுது. ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथामह्यं तथादि स्वपदान्तिकम् वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरुं वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्विदम् तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगद्वदे गोपेश गोपिका कान्त राधाकान्त नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरे त्विषे नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मणहिताय च जगद्धिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर
श्रीवासादि गौरभक्तवृन्दा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा. சோ நேத்துக்கு நம்ம 17வது அத்தியாயம் பார்த்தோம். அதுல வந்து ஆஹ் இந்த கட்டுண்ட ஆத்மாக்கள் கர்மயோகத்தின் மூலம் 18வது அத்தியாயம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்டுண்ட ஆத்மாக்கள் எப்படி இந்த கர்ம யோகத்தின் மூலமாக விடுதலை பெற முடியும் அப்படின்றத பாக்குறோம். ஒரு செயலுக்கும் 5 காரணங்கள் இருக்கு. இந்த முக்குணங்களில எப்படி நம்ம வந்து கட்டுப்பட்டிருக்கோம் அப்படின்றத பாக்குறோம். வர்ணாசிரம தர்மத்தை பத்தி நம்ம இன்னைக்கு கிருஷ்ணர் சொல்றாங்க. சோ இதன் மூலமாக எப்படி அந்த தூய்மை நிலையை அடைகின்றோம் அப்படின்னு. பிரம்மனோட நிலைக்கு என்ன, பிரம்மன் என்பது என்னது, உயர்ந்த ஆஹ் மிக ரகசியமான அறிவு, அதை பற்றி இன்னைக்கு சொல்ல போறாங்க. தூய பக்தி அது என்பது என்ன அப்படின்னாக்கா கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதுதான் தூய பக்தி அப்படின்றத பாக்குறோம். அதோட முடிவு. சோ செஷன் உள்ள போலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. अध अष्टादशोऽध्यायः मोक्ष संन्यास योग. हरे कृष्ण माताजी. वासिக்கிறீங்களா माताजी? हरे कृष्ण. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. अर्जुन उवाच संन्यासस्महाबाहो तत्त्वं इच्छामि वेदितुं व्यागस्य कृषिकेश पृथक् केशिनिषूदनः. हरे कृष्ण माताजी. அர்ஜுனன் கூறினான், பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே. பகவான் ஒருத்தர் மட்டுமே புலன்களோட அதிபதி. அவரே வந்து ரிஷிகேஷர், எல்லாவற்றையும் கட்டுப்படுத்தக்கூடியவர். சந்நியாசம், தியாகம், இது ரெண்டத்தை பற்றி ஒரு தெளிவு பிறக்கிறதுக்காக அவர் கேட்கிறார். ஸ்ரீ பகவானுவாச்ச காம்யானம் கர்மணாம் ந்யாசம் சந்நியாசம் கவயோ விதுஹ சர்வ கர்ம பலத்யாகம் ராஹுஸ்தியாகம் விசக்ஷணஹ. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகின்றது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றார்கள். ஜடப்பற்றில்லாம நம்மளுடைய செயல்களை, அதுல வரக்கூடிய பலன்களை துறக்கிறது சந்நியாசம். ஆனா எதையுமே செய்யாம இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா தியாகம் என்று இங்க கிருஷ்ணன் சொல்றார். மாதாஜி 3வது ஸ்லோகம் மாதாஜி. हरे कृष्ण. हरे कृष्ण माताजी. त्याज्यं तोषवतीत्येके कर्म प्राहुर्मनीषिणः यज्ञत्तानदव कर्म न त्याज्यं गिदिच्छा परे. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக் கூடாது என்று சாதுக்கள் கூறுகின்றனர். எந்த செயல்களோட பற்றையும் நம்ம வந்து விட்டுடணும். ஆனா அந்த 3 செயல்களை வந்து நம்ம எல்லாருமே செய்யணும். வர்ணங்கள், இந்த மனித குலமே வந்து பாத்தீங்கன்னா 4 வர்ணங்களாகவும் 4 ஆசிரமங்களாகவும் பிரிக்கப்பட்டிருக்கு. சோ நமக்கு விதிக்கப்பட்டது என்ன அப்படின்னாக்கா யாகம், தானம், தவம். இத டீட்டெயிலா நம்ம நேத்து பார்த்தோம். யாகம் என்பது என்ன, தானம் என்பது உடல், மனம், வாக்கு, இது 3க்குண்டான தானம் அப்படின்னு பார்த்தோம். சரி, அது 3க்குண்டான தவம்ன்றத பார்த்தோம். முக்குணங்கள்ல தானம் எப்படி கொடுக்கறது அப்படின்றத நம்ம பார்த்தோம். சோ அதை வந்து நம்ம எப்பொழுதும் கைவிடக் கூடாது அப்படின்றத வந்து பகவான் சொல்றாங்க. மாலதி மாதாஜி 5வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण वासिंग त्याज्यं कार्यं एव तत् यज्ञोदानं तपस्सैव पावनानि मनीषिणाम्. ஹரே கிருஷ்ண हरे மாதாஜி. कृष्ण யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்க கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகவே மிகச்சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றது. அவங்க என்ன உயர்ந்த நிலையில் இருந்தாலும் அவர்களை மீண்டும் தூய்மைப்படுத்தக்கூடிய செயல் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த யாகம், தானம் மற்றும் தவம் அப்படின்னு பாக்குறோம். மாதாஜி புஷ்ப மாதாஜி 6வது ஸ்லோகம். वेदान्यपि कर्माणि सङ्गं त्यक्त्वा फलानि च कर्तव्यानि मे पार्थ
நிஸ்ரிதம் மதம் உத்தமம். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இத்தகு செயல்கள் அனைத்தும் பற்றுதலின்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். பிருதாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயமாகும். இந்த 3 செயல்களையும் எதுவும் எதிர்பார்க்காம நம்ம ஒரு எனக்கு விதிக்கப்பட்ட கடமை நான் செய்யணும் என்ற ஒரு நோக்கில செய்யணும். அதுதான் அவருடைய அபிப்பிராயம் சொல்றார். மாதாஜி 13, 14 மாலதி மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதா? மாதாஜி ஒரு செகண்ட் மாதாஜி. இல்லைன்னா 13 நீங்க வருது. அடுத்தது நீங்க வாசிங்க. புஷ்ப மாதாஜி நான் வாசிங்க வாசிக்கிறேன் மாதாஜி. மாதாஜி. சரி 13. மாதாஜி. பஞ்சைதானி மகாபாகோ காரணானி நிபோத மே சாங்கியே கிருதாந்தே புரோக்தானி சித்தையே சர்வ கர்மணாம் அதிஷ்டானம் ததா கர்த்தா கர்ணம் ச பிருதக் விதம் விவிதாத் ச பிருதக் சேஷ்டா தெய்வம் சைவாத்ர பஞ்சமம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. எந்த ஒரு செயலை செய்தாலும் அதற்கு 5 காரணங்கள் வேணும். அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள். அவற்றை நான் உனக்கு சொல்றேன். செயலுக்கான இடம், எதை யூஸ் பண்ணி நாம அந்த செயலை செய்ய போறோம். உடல் தேவைப்படுகின்றது. அதை செய்யறதுக்கு ஒருத்தர் வேணும் இல்லையா, செய்பவன். பல்வேறு புலன்கள், அவன் எப்படி செய்வான், அந்த புலன்களை யூஸ் பண்ணி பலதரப்பட்ட முயற்சிகளை எடுத்து கடைசியா அதை சாங்ஷனிங் அத்தாரிட்டி பரமாத்மா. சோ 5 காரணிகள் நம்ம சொல்லப்பட்டிருக்கு. செயலுக்கான களம், அதாவது இந்த உடல், அந்த செய்யக்கூடியவன் யாரு, பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள், இறுதியாக பரமாத்மா. உடல் இருந்தாதான் ஒரு செயலை செய்ய முடியும். அதை செய்யறதுக்கு நமக்கு அந்த புலன்கள் தேவைப்படுகின்றது. அந்த புலன்கள் இருந்தாலும் அதை செயலை செய்யறதுக்கு ஒரு உத்வேகம் வேணும், ஒரு முயற்சி வேணும். கடைசியாக நமக்கு பாத்தீங்கன்னா அந்த செய்யக்கூடியவன் சாங்ஷனிங் அத்தாரிட்டி, கடைசியா பரமாத்மா அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். இது 5மே ஒவ்வொரு செயலுக்கும் உண்டான காரணம். 16வது ஸ்லோகம் மாதாஜி, மாலதி மாதாஜி 16. ஓகே, புஷ்ப மாதாஜி வாசிங்க மாதாஜி. வாசிக்கிறேன் மாதாஜி. தெரியல மாதாஜி. ஓ, நோ ப்ராப்ளம் மாதாஜி. மாதாஜி இப்ப வாசிங்க. தெரியுது. இப்ப தெரியுது மாதாஜி. கர்த்தாரம் ஆத்மானம் கேவலம் துயக பஷ்யத்யக்ருத புத்தித்வான் ந ச பஷ்யாதி துர்மதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. அந்த 5 காரணங்கள் இருந்தாதான் ஒரு செயலே செய்ய முடியும். ஆனா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், நான் தான் அந்த செயலை செய்கின்றேன், நான் தான் இதை அனுபவிக்கின்றேன்னு நினைக்கிறேன். அது ஒரு தவறான ஒரு செயல் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 18வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி தெரியுதா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18 ஸ்கிரீன் தெரியுதுன்னா வாசிங்க. 18 தெரியுது மாதாஜி. விஞ்ஞானம் விஞ்ஞேயம் பரிஜ்ஞான திரிபுதா கர்மஸ்தோதானாம் காரணம் கர்ம கர்த்தேதி த்ரிவித கர்ம சம்ஹாரஹ. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய 3ம் செயலை தூண்டுபவை. ஒரு செயலை செய்யறதுக்கு 3 விஷயங்கள் வேணும். என்ன? அந்த சப்ஜெக்ட் நாலேஜ், அதை தெரிஞ்சுக்கணும். எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம், அது தெரியக்கூடியவன் யார். சோ அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய 3ம் செயலை தூண்டுபவை. அந்த செயலை தூண்டுறத பத்தி நம்ம பார்த்துட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின் போது யாரோ ஒருத்தர் மூலமா கேட்கிறோம். சோ அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆர்வம் உள்ள வருது, அறிவு. யாரை பத்தி கேட்கணும்? பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். யாரு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறது? நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். சோ அறிவு, அறியப்படும் பொருள் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறது அறிவு. அவரை பத்தி யாரை பத்தி தெரிஞ்சுக்கிறோம்? பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை பற்றி. அறியக்கூடியவன் யார்? இந்த ஜீவாத்மா. இந்த 3ம் இருந்தால்தான் ஒரு செயலை தூண்ட முடியும். இப்ப அந்த செயல்களை உண்டாக்குபவை யாவை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதற்காக நம்ம மெனக்கடணும் இல்லையா? சோ புலன்கள், செயல், செய்பவன், இந்த 3ம் செயலை உண்டாக்குபவை. தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நம்ம என்ன பண்றோம்? நம்மளுடைய புலன்களை யூஸ் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றோம். அதற்காக முயற்சிகள் எடுக்கிறோம், கனெக்ட் பண்றோம். நெட் கனெக்டிவிட்டி ப்ராப்ளம் இருந்தாலுமே ட்ரை பண்றாங்க இல்லையா மாதாஜி? சோ அது அந்த செயல். செய்பவன் யாரு? உள்ள இருந்து பகவான் சொல்றாரு, இல்ல நம்மளோட 24 மணி நேரத்துல கொஞ்சமாவது நம்ம கனெக்ட் ஆயிருக்கணும் அப்படின்னு.
ஃபைனலி இந்த சாங்ஷனிங் அத்தாரிட்டி வந்து பரமாத்மான்னு பார்க்கிறோம். ஸோ செயலை உண்டாக்குபவை என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த புலன்கள், அந்த நம்ம ஒரு செய்யக்கூடிய அந்த செயல் என்ன, நமக்கு உள்ளார இருக்கக்கூடிய அந்த உணர்வு, நான் வந்து கேட்கணும்னு நினைக்கிறது செயல், அண்ட் செய்பவன் யாரு, இந்த ஜீவாத்மா அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஆஹ் புஷ்ப மாதாஜி 19, 20, 21, 22. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஞானம் கர்மச்ச கர்த்தா ச த்ரிதைவ குணபேததः ரோச்சதே குணசங்கியானே யதா வட்சோனு தான்யபி. 21. पृथक्त्वेन तु यज्ञानं नानाभावान् पृथक्विदान् वेत्ति सर्वेषु भूतेषु तज्ज्ञानं विद्धि राजसम् यत्तु कृत्स्नवत्येऽस्मिन् कार्ये सक्तम् अहैतुकम् अदत्वार्थवतल्पं च तत्तामसम् उदाकृतम्. 23 வாசிக்கலாமா? நியதம் சங்கரஹிதம் அராஹத்வே சதக்ருதம் அவலப்ரேப்ஷூன கர்ம யத்தத் சாத்விகம் உச்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் ஆகியவற்றிலும் 3 வகைகள் இருக்கின்றது. அவற்றை பற்றி என்னிடமிருந்து கேட்பாயாக அப்படின்னு சொல்றாரு பகவான். அவர்கிட்ட இருந்து நம்ம கேட்கிறோம். சோ என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவ குணத்தில் இருக்கும். இப்ப நம்ம ஃபுல்லா இப்ப இந்த முக்குணங்கள்ல இருந்து எப்படி அவங்க நம்ம பார்க்க போறோம்ன்றதுதான் பாக்குறோம். சோ உயிர்வாழிகள் நிறைய உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக பகவான் கிட்ட வந்த ஒரு ஆத்மா நாம. அவரு அதாவது அச்சிந்த பேதம், அத்வைதம் அச்சிந்த பேதம், பகவான் இடத்துல இருந்து நம்ம பிரிந்து வந்தாலும் ஆனா அவருக்கும் நமக்கும் வேறுபாடுகள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இது சத்துவகுணத்தில் இருக்கின்றது. நம்ம அணு ஆத்மா, பகவான் விபு ஆத்மா, அவரிடத்துல இருந்து வந்த ஒரு துகள் நாம். ஆனா அவர்கிட்ட என்ன குவாலிட்டிஸ் இருக்கோ அது அப்படியே நம்ம கிட்ட இருக்கு. குவாலிட்டிஸ் வைஸ் நம்ம ஜீவாத்மா பரமாத்மா ஒன்றாக இருந்தாலும் ஆனால் அதனுடைய குவான்டிட்டி அது வேரி ஆகுது அப்படின்றத நம்ம பார்க்கணும். இந்த ஞானம் சத்துவகுணத்தில் இருக்கவர்கள் கிட்ட இருக்கக்கூடிய ஞானம். எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ரஜகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஏன்னா இவங்க கிட்ட வேற்றுமைகள் இருக்கின்றது, இருமை இருக்கின்றதுன்னு பாக்குறோம். உண்மையான அறிவு பத்தின ஞானமே இல்லாம அவங்களுக்குன்னு ஒரு பற்றுதலோட இருக்காங்க இல்லையா, அந்த அந்த அதீதமான பாசம், அதீதமான அன்பு, மயக்கம், இருக்கிறது, அதெல்லாம் அறியாமையில இருக்கக்கூடிய ஞானம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். புஷ்ப மாதாஜி 23, 24, 25. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாலதி மாதாஜி கொஞ்சம் கனெக்டிவிட்டி ப்ராப்ளம் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களே வாசிச்சிருங்க மாதாஜி. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. நியதம் சங்கரஹிதம் அரோகத்வேஷ கிருதம் அபலப்ரேப்ஷுனா கர்ம யத்தத் சாத்விகம் உச்யதே. யத்து காமேஷுன கர்ம சாஹங்காரேன வா புனக கிரியதே பகுலாயாசம் தத் ராஜசம் உதாக்ருதம். அனுபந்தம் க்ஷயம் ஹிம்சாம் அனபேட்சய ச பௌருஷம் மோகாதாரப்யதே கர்ம யத்தத் தாமசம் உச்யதே. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜட இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான செயல்கள். ஞானத்தை பத்தி பார்த்துட்டோம். செயலை செய்பவன், அந்த 3 கிளாசிபிகேஷன் பார்க்க போறோம். ஞானத்தை பார்த்துட்டோம். இப்ப செயல், இந்த முக்குணங்கள்ல இருக்கக்கூடியவர்கள் செயல் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போறோம். எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி விருப்பு வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்துவ குணத்தில் செய்யப்படும் செயலாகும்.
ஏன்னா அதுல அவங்களுக்கு அந்த ஆன்மீக ஞானம் இருக்கிறதுனால பற்றின்றி அவர்களுடைய கடமைகளை செய்வார்கள். அது சத்துவகுணம். ஆனா பற்றோட செய்யக்கூடிய செயல்கள், அந்த பற்றோட செய்யறதுனால அதீதமான முயற்சி, அது இல்லாம நான் பண்றேன் அப்படின்ற நான்ற அகங்காரம், இந்த மாதிரியான குணங்கள்ல செய்யக்கூடிய செயல் வந்து பாத்தீங்கன்னா ரஜகுணத்தில் செய்யக்கூடிய செயல். தக்ஷனுடைய அந்த யாகம் யஜ்ஞம் பார்க்கலாம். ஆனா எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சுயநலமாக நான் நல்லா இருந்தா போதும், அடுத்தவங்களை பத்தி எனக்கு கொஞ்சம் கூட கவலையே இல்லை, சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகின்றதோ அந்த அந்த செயல் தமோகுணத்தோட செயல்கள் என்று கருதப்படுகின்றதுன்னு பார்க்கலாம். இப்ப அந்த செயலை செய்யக்கூடியவனுடைய குணங்கள், இந்த 3 குணங்களுக்கு ஏற்றார் மாதிரி அவங்க எப்படி வேறுபட்டு இருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். 26, 27, 28 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. मुक्त संगो अनहं वादी तृतीयोत्साह समन्वितः सिद्ध्य सिद्ध्यो निर्विकार कर्ता सात्विक सात्विक उच्यते. उच्यते रागी कर्म फल प्रयसो लुप्तो हिंसात्मको शुचिः हर्ष शोकान्वितः कर्ता राजस परिकीर्तितः अयुक्त प्राकृतस्तप्त षडो नैष्कृतिको लसः विषादी दीर्घसूते च कर्ता तामस उच्यते. हरे कृष्ण माताजी. தேங்க்யூ மாதாஜி. சோ எவன் ஒருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி அகங்காரமின்றி உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகு செயலாளி சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. சோ சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஜடப்பற்று இல்லாம அகங்காரம் இல்லாம உற்சாகம் மற்றும் மன உறுதி எப்பவும் இருக்கும். மாதாஜி கேட்கல மாதாஜி. மாலதி மாதாஜி கேக்குதா உங்களுக்கு? மாதாஜி கேட்கல மாதாஜி. அதான் கேட்கல மாதாஜி, ப்ராப்ளம் போல. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இல்ல, லீவ் பண்ணிட்டாங்க போல. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வந்துட்டாங்களா? மாதாஜி வெளியே வந்துட்டாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னும் வரல. வந்தா போஸ்ட்ல இருக்கு. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. பிரணாம் மாதாஜி ஹரே மாதாஜி. கிருஷ்ண. பண்ணிட்டேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இந்த காத்தடிக்குது அதனால ப்ராப்ளமா இருக்கும்னு ஓகே நினைக்கிறேன். ஹரே மாதாஜி. கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீங்க சோ மாதாஜி நீங்க தான் நீங்க பேசுறது புரியல மாதாஜி, கேட்கல சரியா. ஹரே கிருஷ்ணா. சோ அந்த ரஜகுணத்தில் இருப்பவர்கள் பற்றுதல் கொண்டு அந்த பலனை அனுபவிக்கணும்ன்ற அந்த ஆர்வத்துல அவர் செய்யக்கூடிய செயல்கள்ல இருப்பாங்க. ஆனா தமோகுணத்தில் இருப்பவர்கள் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயல்களில் எப்போதும் ஈடுபட்டு பௌதீகவாதிகளாக, பிடிவாதக்காரனாக, ஏமாற்றுபவனாக,
மற்றவங்களை கஷ்டப்படுத்துறதுல ஒரு பெரிய நிபுணர்களாகவே இருப்பார்கள், சோம்பேறியாக இருப்பார்கள், எப்பொழுதும் வருத்தம் தோய்ந்தவர்களாக இருப்பார்கள், காலம் தாழ்த்துபவர்களாக இருப்பார்கள். அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரஜகுணத்தில் இருக்கவங்க, சாரி தமகுணத்தில் இருக்கவங்க அப்படின்னு சொல்லப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 29, 30, 31, 32 வாசிக்க முடியுதுங்களா? இல்ல நான் வாசிக்கட்டுமா இல்ல மாதாஜி? இல்ல நான் வாசிக்கிறேன் மாதாஜி. இது அவங்க மாதாஜி லீவ் பண்ணிட்டாங்க போல. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. बुद्धेर्भेदं तृषे चैव गुणतस्त्रिविधं शृणु प्रोक्ष्यमाणम् अशेषेण पृथक्त्वेन धनञ्जय प्रवृत्तिं च निवृत्तिं च कार्यकार्ये भयाभये बन्धं मोक्षं क्षया वेति बुद्धि सा पात सात्विकी यया धर्मम् अधर्मं च कार्यं सकार्यम् एव च अयतावत् जानाति बुद्धि सा पार्थ राजसी अधर्मं धर्मम् इति या मन्यते तमसावृता सर्वार्थान् विपरीतांश बुद्धि सा पार्थ तामसी. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜட இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான நுண்ணறிவை பற்றி பகவான் சொல்றாங்க. பிருத்தாவின் மைந்தனே, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது, எது நம்மை பந்தப்படுத்துவது, எது நம்மை விடுதலை செய்யக்கூடியது, அந்த செயல்களை பற்றின ஞானம் இருக்கு இல்லையா, அது வந்து சத்துவகுணத்தில் இருப்பவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நுண்ணறிவு அப்படின்னு சொல்றார் பகவான். சோ பிருத்தாவின் மகனே, தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல், இவற்றிற்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத ஒரு புத்தி ரஜகுணத்தில் இருக்கின்ற புத்தி என்பதாகவும், அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் அறிந்து எப்போதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி பார்த்தனே தமோகுணத்தில் இருப்பவர்கள் செய்யக்கூடிய செயல் அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. 33, 34, 35 மாதாஜி. प्रत्यायया धारयते मनप्रेणेन्द्रिय क्रियाः योगेनाव्यभिचारिण्या त्रिदेशा पार्थ सात्विकी. यया तु धर्मकामार्तान् तृतीया धारयते अर्जुन प्रसंगेन फलाकाङ्क्षी त्रिदेशा पार्थ राजसी यया स्वप्नं भूयं शोकं विषादं मदम् एव च न मुञ्चति दुर्मेधा त्रिदेशा पार्थ तामसी. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜட இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான தீர்மானங்கள், அந்த டிட்டர்மினேஷன். பிருத்தாவின் மைந்தனை உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்துவகுணத்தை சேர்ந்ததாகும். சோ சத்துவகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து ரொம்ப உறுதியாக நிலையாக இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அந்த மன உறுதியை உடைக்கவே முடியாது. ஆனா தமகுணத்தில் இருப்பவர்கள் அவங்களுடைய அந்த மன உறுதி எதை நோக்கி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அறம் பொருள் இன்பம் அதை நோக்கி மட்டுமே இருக்கும். சோ பலன்களின் மேல பற்றுதல் கொண்டிருக்கின்றார்கள். ஓ அர்ஜுனா, அத்தகைய மன உறுதி ரஜகுணத்தை சார்ந்தது. ஆனா சத்துகுணத்தில் இருப்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னா, அவர்களுடைய மனம், புலன்கள், தன்னுடைய வாழ்நாள் அதையெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய மன உறுதி இருக்கும். ஆனா அறம் பொருள் இன்பம் பலன் பலனை நோக்கி செய்யக்கூடிய அந்த மன உறுதி ரஜகுணத்தில் இருக்கும். கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு செல்ல முடியாத நிலையில் இருக்கக்கூடிய அறிவு வந்து பாத்தீங்கன்னா மன உறுதி தமோகுணத்தில் இருக்கும் அப்படின்றத சொல்றார். 36, 37, 38, 39 மாதாஜி. हरे कृष्ण माताजी. सुखं त्रिविधानीं त्रिविधं शृणु मे भरतर्षभ अभ्यासात्रमदे यत्र दुःखान्तं च निगच्छति यत्तत् अग्रे विषम् इव परिणामे मृदोपम् तत् सुखं सात्विकं प्रोक्तम् आत्मबुद्धिप्रसादजम् विषयेन्द्रियसंयोगात् यत्तत् अग्रे मृदोतोपमाम् परिणामे विषम् इव तत् सुखं राजसंस्मृतम् यत् अग्रे चानुबन्धे च सुखं मोहनमात्मनः निद्रालस्य परमादोत्तं तत्तामसम् उदाकृतम्. हरे कृष्ण माताजी.
கிருஷ்ண மாதாஜி. ஜட இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான மகிழ்ச்சி. சோ ஆரம்பத்துல விஷத்தை போல இருந்தாலும் முடிவுல வந்து அமிர்தத்தை போல இருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சி வந்து பாத்தீங்கன்னா சத்துவ குணத்துல இருக்கக்கூடிய மகிழ்ச்சி. ஆரம்பத்தில் அமிர்தத்தை போல இருந்தாலும் முடிவில் வந்து விஷம் போல இருக்கிறது வந்து ரஜகுணத்தை சார்ந்தது. ஏன்னா நம்மளுக்கு நிறைய இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு வண்டி வேணும்னா நம்ம லோன் வாங்கிடுறோம். அதுல வந்து ஆரம்பத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஓகே. ஆனா அந்த லோன் அடைக்கிறதுக்காக நம்ம படுற கஷ்டம் இருக்கு இல்லையா, வாழ்நாள் முழுவதும் அந்த வீட்டோட லோனுக்காக நம்ம கஷ்டப்படுவோம். சோ இது வந்து முடிவுல வந்து கஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. அது வந்து ரஜகுணத்தை சார்ந்தது. ஏன் எனக்குன்னு ஒண்ணு வேணும், நான் ஒரு பற்றுதலோட இருக்கேன். ஆனா ஆரம்பமும் இல்லாம அந்த முடிவும் இல்லாம உறக்கம் சோம்பல்னு அவங்களுக்குன்னு ஒரு ஒரு லோகத்துல இருக்காங்க இல்லையா. சோ அவங்களுடைய மகிழ்ச்சி வந்து பாத்தீங்கன்னா தமோகுணத்தில் இருப்பவர்களுடைய மகிழ்ச்சி அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 41 இருந்து 44 வரைக்கும் மாத்தாச்சு. 41 to 4. हरे कृष्ण। ब्राह्मण क्षत्रिय विशाम शूद्राणां च परन्तप कर्माणि प्रविभक्तानि स्वभाव प्रभवैर्गुणैः तमो तमस्तपःशौषं शान्तिरार्जवम् एव च ज्ञानं विज्ञानमास्तिक्यं ब्रह्मकर्म स्वभावजम् शौर्यं तेजोधृतिर्दाक्ष्यं युद्धे साप्य पलायनं दानम् ईश्वरभावश्च शास्त्रं कर्म स्वभावजम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜட இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 4 விதமான ஆசிரமங்கள் இருக்கு. அதை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். சத்துவ குணத்துல இருப்பவங்க எப்படி இருப்பாங்க, ஐ மீன் இந்த பிராமணர்கள் அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை சத்திரியர்களின் சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள். விவசாய செயல்கள் செய்யக்கூடியவர்களுக்கு தொண்டு புரிதல் அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்ற. 46வது ஸ்லோகம், ஒரே ஒரு ஸ்லோகம். மாலதி மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதா? 46. ஷேக்கிங் இருக்கு மாதாஜி. மாலதி மாதாஜி லைன்ல இருக்கீங்களா? ஹரே ஓகே கிருஷ்ண மாதாஜி. புஷ்ப மாதாஜி இத படிக்கவா மாதாஜி? 46 மாதாஜி. 46 மாதாஜி. यद प्रवृत्तिर्भूतानां येन सर्वं इदं तदं स्वकर्मणा तम् अप्यर्च्य सिद्धिं विन्दति। 46 தான் வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாரிடம் இடங்களிலும் பரவியுள்ளாரோ அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். சோ பகவான் 4 வர்ணங்களை அமைத்தது இந்த சமூகத்தை முன்னெடுத்து செல்வதற்காக. சோ அவரிடத்திலிருந்துதான் எல்லா உயிர்களும் தோன்றி இருக்கின்றது. சோ அவர்தான் எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கின்றார். பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷர். சோ அவரை அடைவதுதான் நம்மளுடைய கடமை அப்படின்ட்டு யார் செயல்களை செய்கின்றார் அவர்கள் பக்குவம் அடைந்தவர்கள் என்று சொல்லப்படுகின்றது. 47வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுணக பரதர்மஸ்வனஸ்ரிதாத் ஸ்வபாவநியதம் கர்ம குர்வன் நாப்னோதி கில்பிஷம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பது சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. நம்மளுடைய சுபாவத்துக்கு ஏற்றாற் போல நம்மளால என்ன முடியுமோ அந்த கடமைகளை செய்யறது வந்து சிறந்தது. அதற்கு மாறாக நாம் வந்து ஒரு வீண் பிடிவாதத்தோட மற்றவங்களுடைய செயலை எடுத்து நம்ம செய்யறது வந்து தேவையற்ற ஒன்று அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 49வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அசக்த புத்தி சர்வத்ர ஜீதாத்மா விகதஸ்ப்ருஹ நைஷ்கர்மிய சித்திம் பரமாம் சந்நியாசேனாதிகச்சதி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சுய கட்டுப்பாடுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதீக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுபட்டு கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றான்.
செல்ஃப் டிசிப்ளின், சுய கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். பற்றற்று நம்மளுடைய கடமைகளை செய்யணும். இந்த பௌதீக சுகத்துல இருந்து விடுபட்டு இருக்கிறது வந்து மிக உயர்ந்த தன்மை அப்படின்னு சொல்றார். 54வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। हरे हरे कृष्ण कृष्ण माता जी। माता जी। ब्रह्म வாசிங்க हरे மாதாஜி. कृष्ण। ब्रह्मबोध प्रसन्नात्मा न चोषति न कांक्षति सम सर्वेषु भूतेषु मद्भक्तिं लभते पराम। हरे कृष्ण எஸ் மாதாஜி. மாலதி மாதாஜி ஏதோ சொல்ல வந்தீங்க? माता இல்ல நான் ஸ்லோகம் படிக்கணும்னு நினைச்சேன் மாதாஜி, அதுக்கு புஷ்ப மாதாஜி படிச்சுட்டாங்க. பரவாயில்ல நீங்க மாதாஜி. படிங்க 55 இன்டர்நேஷன் போய் வருது 55 மாதாஜி. நோ ஆ ப்ராப்ளம் மாதாஜி. 55 அடுத்த ஸ்லோகம் வாசிங்க நீங்க. அடுத்து இவ்வாறு படிங்க கண்டிப்பா. தெய்வீகமாக நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகின்றான். எப்ப அந்த பௌதீக கலங்கங்கள்ல இருந்து விடுபட்டு பற்றட்டு நம்மளுடைய செயல்களை செய்கின்றோமோ அப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா பரபிரம்மத்தை உணர்ந்து நித்தியமான அந்த இன்பத்தை அனுபவிக்கின்றான். அவன் என்றுமே கவலைப்படுவதில்லை. இதை அடைய வேண்டும் அதை அடைய வேண்டும் என்ற எண்ணம் இருப்பது கிடையாது. அந்த விருப்பமும் இருக்காது. சோ எல்லா உயிர்களிடத்தும் அவன் சமநோக்கு கொள்கின்றான். அத்தகு நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைகின்றான் அப்படின்றத யாரு சாக்ஷாத் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே வந்து கூறுகின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 55வது ஸ்லோகம் மாதாஜி. மாலதி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே பக்தியா கிருஷ்ண. மாம் அபிஜானாதி யவான் சாஸ்மி தத்வதர ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விஷேத தத் அனந்தரம். ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ண. பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் போது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். சோ பகவான் கடைசியா நம்ம நெத்தரடிச்ச மாதிரி சொல்லிட்டார். பக்தி தொண்டு மட்டும்தான் அவரை உள்ளது உள்ளபடியாக அறிந்து கொள்ள முடியும். மற்ற எல்லா விஷயங்களும் மற்ற எல்லா யோகமும் வந்து பாத்தீங்கன்னா பகவானை அறிந்து கொள்வது அவ்வளவு முழுமையாக அறிந்து கொள்ள முடியாது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அந்த பக்தி தொண்டை செய்து பகவானோட திருநாட்டை அடைய முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 56வது ஸ்லோகம் மாலதி மாதாஜி. ஸ்கிரீன் தெரிஞ்சா வாசிங்க. வாசிங்க மாதாஜி. சரிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண சர்வ கர்மான் யபி சதா குர்வானோ மத் வயசாஸ்ய மத் பிரசாதாத் அவா மோதி சாஸ்வதம் பதம் அவ்யமாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண பிரபா. மாதாஜி. இந்த மாதிரி செயல்கள்ல எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையினால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகின்றான். சோ இத வந்து பகவான் முன்னமே சொல்லியிருக்கார். யார் வந்து தூய பக்தி செய்கின்றார்களோ அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு பாதுகாப்பாக நான் எப்போதுமே இருக்கின்றேன். அவர்கள் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகின்றார்கள் அப்படின்றத சொல்லியிருக்கார். 58வது ஸ்லோகம் புஷ்ப மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण मच्चित्त माताजी. सर्वदुर्गाणि मत्प्रसादात् त्रिष्यसि अदर्शे त्वम् अहङ्कारान् न श्रोष्यसि विनश्यसि। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீ என்னை பற்றி உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய். ஆனால் அத்தகைய உணர்வின்றி அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய். சோ பகவானை நம்ம உணர்ந்து செயல்படும் போது இந்த பௌதீக சம்சார சாகரத்துல இருந்து விடுதலை பெறுகின்றோம்ன்றத பாக்குறோம். 61வது ஸ்லோகம் மாதாஜி. 61. மாலதி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாலதி. மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆம் ஈஸ்வர சர்வபூதானாம் கிருத தேச அர்ஜுன திஷ்டதி பிராயாமயன் சர்வபூதானி யந்திரரூபிணி மயாயா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓ அர்ஜுனா, ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீற்றுள்ள முழுமுதற் கடவுளே வழி நடத்துகின்றார். இதை நம்ம முன்னமே பார்த்தோம். புஷ்ப மாதாஜி 62. ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण माताजी। तमेव शरणं गच्छ सर्वभावेन भारत तत्प्रसादात् परां शान्तिं स्थानं परपश्यसि शाश्वतम्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரத வழி தோன்றலே அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. அவரது கருணையால் தெய்வீக அமைதியையும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவாய். பகவானிடத்தில் சரணடைவதன் மூலமாக அவருடைய கருணையினால
தெய்வீகமான அமைதியும் உன்னதமான பகவானுடைய இடத்தையும் அடைய முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். 63வது ஸ்லோகம் மாதாஜி. புஷ்பா மாதாஜி. ஓகே. इति ते ज्ञानमाज्ञातं गुह्यात् गुह्यतमं मया विमृश्यैतत् अशेषेण यदेच्छसि तथा कुरु. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிக மிக ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய்வாய். தி பெஸ்ட் கவுன்சிலர் பகவான் இல்லையா? எல்லா ஞானத்தையும் கொடுத்துட்டு இப்போ உனக்கு எது சரியாக படுகின்றதோ எல்லா ரகசியத்தையும் நான் சொல்லிட்டேன். அதனால முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய்வாயாக அப்படின்றார். மாலதி மாதாஜி 65வது ஸ்லோகம் வாசிங் மாதாஜி. हरे कृष्ण माताजी। मन्मना भव मत् भक्तो मत् याजी मां नमस्कुरु मां ये वैषि सत्यं ते प्रतिज्ञाने प्रियोय मे। ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாக ஆகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன். சாக்ஷாத் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ப்ராமிஸ் பண்றாங்க நமக்கு. என்னன்னு ப்ராமிஸ் பண்றாங்க? எப்பயும் என்னையே நினைத்து என்னோட பக்தனாக இருந்து என்னை வழிபட்டு உன்னுடைய வணக்கங்களை எனக்கு சமர்ப்பித்து இறுதியில் நீ என்னையே வந்தடைவாய், இதில் சிறிதும் ஐயமில்லை. சோ நமக்கு பகவான் எப்படி ஒரு அதீதமான கருணையினால் அவரை சென்றடைவதற்கான வழியையும் நமக்கு காட்டுகின்றார். மாலதி மாதாஜி 66வது ஸ்லோகம். सर्वधर्मान् परित्यज्य माम् एकं शरणं व्रज अहं त्वां सर्वपापेभ्यः मोक्षयिष्यामि मा शुच. ஹரே கிருஷ்ண. हरे कृष्ण माताजी। எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே. எல்லா தர்மங்களையும் விட்டு என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. அதனால வரக்கூடிய எல்லா பாவத்திலிருந்தும் உன்னை விடுவிக்கின்றேன் என்று பகவானே சொல்றார். 67வது ஸ்லோகம் புஷ்ப மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதம் தேனாதபஸ்காய ந பக்தியா கதாச்சன ந சாஸ்ருஷவே வாஷ்யம் ந ச மாம் யோ பயசூயதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ரகசிய ஞானம் தவம் இல்லாதவருக்கோ பக்தி இல்லாதவருக்கோ பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ என் மீது பொறாமை உள்ளவருக்கோ ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது. அப்ப நம்ம எப்போ செய்த பூர்வ ஜென்ம பலன் காரணமாக இன்னைக்கு நம்ம இதுல கனெக்ட் ஆயிருக்கோம். இந்த ரகசியமான ஞானத்தை இவங்களுக்கு எல்லாம் கொடுக்க கூடாதுன்னு பகவான் சொல்றாரு. பக்தி இல்லாதவங்க, பக்தி தொண்டுல சிறிதும் ஈடுபடாதவங்க, பொறாமையோட இருக்கவங்க பகவான் மேல, அவங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. புஷ்ப மாதாஜி 68, 69 மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதம் பரமம் குஹ்யம் மத் பக்தேஸ்வவிதாஸ்யதி பக்திம் மயே பராம் கிருத்வா மாம் ஏவைஸ்யத்யசம் சம்சயः ந ச தஸ்மான் மனுஷ்யேஷு கஸ்மின் மே பிரியக்ருதமः பவிதா ந ச மே தஸ்மாத் அன்ய பிரியதரோ புவி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்தப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான். சோ நமக்கு தெரிந்த அந்த ஞானத்தை மற்றவர்களுக்கும் நாம் இத எடுத்து செல்லணும். மற்ற உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், அவங்க கூட ஒர்க் பண்றவங்க, அவங்களுக்கு எல்லாம் இந்த ஞானத்தை சொல்லணும். பகவானை பத்தின ஏதாவது ஒரு நாளைக்கு ஒரு விஷயமாவது பகவானை பத்தி அவங்க கிட்ட பேசிடணும். சோ அவனை விட எனக்கு பிரியமான தொண்டனி உலகில் யாரும் இல்லை. அவ்வாறு அவனை விட நெருக்கமானவனாக யாரும் இருக்கவும் முடியாது அப்படின்றது கிருஷ்ணர் இங்க சொல்றாங்க. 70வது ஸ்லோகம் மாதாஜி. மாலதி மாதாஜி. மாதாஜி ஸ்கிரீன்ல தெரியல மாதாஜி. ஓகே. ஓகே மாதாஜி. இப்ப தெரியுது மாதாஜி. இப்ப தெரியுது. அத்யேஷ யத ச இமம்
धर्मम्यं संवताम् आवियो ज्ञानयज्ञनो तेनाहं निष्ठसयाम् इति मे मति. ஹரே हरे கிருஷ்ண कृष्ण மாதாஜி. माताजी. மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கின்றேன். சோ இந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் நடந்த இந்த உரையாடலை யார் ஒருவன் கற்கின்றானோ, யார் ஒருவன் படிக்கின்றானோ, அவன் அந்த கிடைத்த ஞானத்தை கொண்டு பகவானை வழிபடுவான் என்று ஸ்ரீ கிருஷ்ணரே சொல்றார். 71வது ஸ்லோகம் புஷ்பா மாதாஜி. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण श्रद्धावाननसूयश्च शृणोयात् अभियो नरः शोभिमुक्तशुभान् श्लोकान् प्राप्नुयात् पुण्यकर्मणाम्. हरे ஹரே कृष्ण. கிருஷ்ண மாதாஜி. மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை யாரொருவன் கேட்கின்றானோ அவன் பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றான் அப்படின்றத சொல்றார். 73வது ஸ்லோகம் மாதாஜி. புஷ்பா மாதாஜி. ஹரே கிருஷ்ண. नष्टो मोघस्मृतिर्लप्तात् त्वत्प्रसादान्मयाच्युत सिदितोऽस्मि कद सन्देह करिष्ये वचनं तव. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கி விட்டது. சண்டையே போட மாட்டேன் மயங்கிய நிலையில் இருந்த அர்ஜுனன் இப்ப என்ன ஒரு சரணாகதியோட எழுந்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு பாரு. எனது மயக்கம் தற்போது நீங்கி விட்டது. தங்களது கருணையினால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக இருக்கின்றேன்றார். 74, 75 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சஞ்சய உவாச இத்யஹம் வாசுதேவஸ்ய பார்த்தஸ்ய ச மகாத்மனः संवादं इममश्रौषम् अद्भुतं रोमहर्षणम् व्यास प्रसादात् श्रुतवान् एतत् गुह्यम् अहं परं योगं योगेश्वरात् कृष्णात् साक्षात् कथयत् स्वयं. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சஞ்சயன் கூறினான், இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். அதன் அற்புதமான விஷயங்களினால் எனக்கு மயிர்கூச்சம் ஏற்படுகின்றது. இது எப்படி சாத்தியமாச்சு? அவருடைய குருவான வியாசரோட கருணையினால பகவானுக்கு கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் நடந்த இந்த உரையாடலை அவங்களுக்கு கேட்க முடிஞ்சது அப்படின்றத அவர் சொல்றார். 76வது ஸ்லோகம் ஸ்கிரீன் தெரியுதா மாதாஜி? மாலதி மாதாஜி. 76. தெரியும் மாதாஜி. வாசிங்க மாதாஜி. ராஜசம்ஸ்ருதயா संवाद तममगतं केशवार्जुनयोपन्यं शुश्रामि मुहुर्मुहुः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நடந்த இந்த உரையாடலை, அற்புதமான இந்த உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் நான் உணர்ச்சி வசப்பட்டு இன்பம் அடைகின்றேன் அப்படின்றத சஞ்சயன் திருதராஷ்டிரர் கிட்ட சொல்றார். கடைசி ஸ்லோகம் 78வது ஸ்லோகம். மாலதி மாதாஜி வாசிங்க. மாலதி மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதா? தெரியல மாதாஜி. புஷ்ப மாதாஜி வாசிங்க. நீங்க தான் வாசிக்கணும்னு இருக்கு. ஈஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தரஹ தத்ர ஸ்ரீர்விஜயோ பூதிர் த்ருவாநீதிர்மதிர்மம யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தரஹ தத்ர ஸ்ரீர்விஜயோ பூதிர் த்ருவாநீதிர்மதிர்மம. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புஷ்டியும் வாசிச்சிருங்க மாதாஜி. கடைசி ஸ்லைடு தெரியுதுங்களா? ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே மோட்ச சந்நியாச யோகோ நாம அஷ்டதசோ அத்தியாய. ஹரி
अध्याय हरि ओम हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ கடைசி ஸ்லோகத்துல பகவான் என்ன சொல்றாங்க எங்க அப்படின்னாக்கா, பகவான் இல்ல கன்க்ளூஷன். சோ யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம். சோ ஏன்னா சாக்ஷாத் பகவான் கிருஷ்ணர் இருக்கக்கூடிய இடத்துலதான் அவர் லக்ஷ்மிபதி, அங்கதான் வந்து மகாலட்சுமியும் இருப்பாங்க. சோ அங்க எப்பொழுதும் வந்து வெற்றி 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 என்று நம்ம பாக்குறோம். சோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கர்ம யோகத்துல இருந்து எப்படி விடுதலை அடைவது அப்படின்றத நம்ம வந்து கிருஷ்ண சொன்னார். 5 காரணங்கள் என்ன ஒரு ஒரு செயலை பண்றதுக்கும். 3 குணங்கள்ல இருக்கவங்களை வந்து எப்படி எது வந்து கட்டுப்படுத்துகின்றது. வர்ணாசிரம தர்மத்தை பத்தி நம்ம பார்த்தோம். அந்த 3 குணங்கள்ல 3 குணம் இருக்கு இல்லையா, சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அவங்களுடைய செயல், அறிவு, நுண்ணறிவு, செய்யக்கூடிய செயலை செய்யறவ, அதெல்லாம் நம்ம பார்த்தோம். பிரம்ம நிலையில் அந்த புனிதத்துவத்தை அடையிறது என்னன்னு பார்த்தோம். தூய பக்தி தொண்டினால் மட்டுமே வந்து பகவான் கிருஷ்ணரை அடைய முடியும். அது நம்மளுடைய அந்த கிருஷ்ண உணர்வுல செயலை செய்யறது. சோ இதெல்லாம் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தோம். வாஞ்சகல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாं பாவனேभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। नित्य गौरव प्रेमानंदे। हरि हरि बोल। हरे कृष्णा।